ஹலோ கைஸ், நான் ட்வின் ஸ்பீக்கர் சேனல் பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி MP3 கட்டரை யூஸ் பண்ணி எப்படி ரிங்டோனை கட் பண்ணி எப்படி பேஸ்ட் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுளுக்கு போய்க்கோங்க. கூகுளுக்கு போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாங் இல்லை உங்களுக்கு பிடிச்ச பேக்ரவுண்ட் மியூசிக்கை டைப் பண்ணி ரிங்டோன்னு கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பிலீவர் சாங் கிளிக் பண்ணிக்கிறேன். பிலீவர் ரிங்டோன் டைப் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணிங்கன்னா ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் நீங்கள் வந்து பிலீவர் ரிங்டோனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இதை கிளிக் பண்ணுறேன். இது ஒரு சாங் ப்ளே ஆகுது. ரெண்டு சாங் பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எந்த செக்ஷன் வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை டவுன்லோட் கொடுங்க. கீழே போனீங்கன்னா இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிலீவர் சாங் MP3 டவுன்லோட் இன் க்ரோம்னு வரும். அதை ஓப்பன் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த ரிங்டோன் மட்டும் போதும்னால நான் இதை வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஹோம் பேஜுக்கு போய்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரிங்டோனை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு MP3 கட்டன்ற இந்த ஆப் ஏற்றிக்கோங்க. லோகோ இதுதான், பார்த்துக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கட்டிய சாங் ஆர் மியூசிக்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா நான் இப்போ டவுன்லோட் பண்ணோட லிங்க்கு கீழே காமிக்கும். பிலீவர் இங்கே இருக்குது. இங்கே போனீங்கன்னா சவுண்ட் செக்ஷனோட வைப்ரேஷன் காமிக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், க்ராப் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூவ் பண்ணுற பட்டனும் இந்த க்ளோஸ் பண்ணுற இதுவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஃபுல் சாங் வைக்கிறேன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை கொஞ்சம் கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணும். இப்போ எனக்கு வந்து பிலீவரோட ஸ்டார்டிங் மட்டும் வேணும்னா நான் பாதியோடு குறைச்சிட்டு ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணியாச்சு கைஸ். இதான் அதோட சாங் ரிங்டோன். இதை நீங்கள் வந்து ஒரு ரிங்டோனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெசேஜ் டோனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பேஜ் மாதிரி போட்டிருக்க சேவ் பட்டனை அழுத்திக்கோங்க. அது அழுத்தினாலே ரிங்டோன்னு கேட்கும். சேவ் அஸ் ரிங்டோன்னு கேட்கும். அந்த ஆரோ மார்க் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அலார்ம், மியூசிக், நோட்டிஃபிகேஷன், ரிங்டோன் அது மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரிங்டோனாகவே சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் கொடுத்துட்டேன். சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி டு மீடியா ஆடியோ ரிங்டோன்ஸ். ஓகே கைஸ், வந்துருச்சு. இப்போ யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த ரிங்டோன் அடிக்கும். ஓகே கைஸ், அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ட்வின் ஸ்பீக்கர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் அடுத்த வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், பாய். See you next video.